ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஊட்டி போட் ஹவுஸை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஊட்டி போட் ஹவுஸு, லேக்கு எல்லாம் ஒரே இது தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊட்டி லேக் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட நீலகிரி மாவட்டத்தில் உதகமண்டலத்தில் தான் இது இருக்குது. கிட்டத்தட்ட 65 ஏக்கர் பரப்பளவில் இந்த லேக் அமைஞ்சிருக்கு. இந்த லேக்குக்கிட்டேயே படகு இல்லம், அதாவது போட் ஹவுஸும் இருக்குங்க. இதோட கார் பார்க்கிங் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன, ரெண்ட்டு தான் கொஞ்சம் அவங்க அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்கிங் ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கும். நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் உள்ளே எங்கே இடம் இருக்கோ நீங்கள் அங்கே பார்க் பண்ணிக்கலாம். நாங்கள் உள்ளே என்ட்ரன்ஸில் போயிட்டு டிக்கெட் எவ்வளோ என்னன்னு பார்த்தோம். போட் ஹவுஸ்க்கு உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 15 ரூபாயும், சின்னவங்களுக்கு எவ்வளோன்னு தெரில. ஸ்டில் கேமரா நீங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா 30 ரூபா வாங்குறாங்க. வீடியோ கேமராவாக இருந்தால் 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த டேரிஃப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போட்டோட ஃபுல் டேரிஃப் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட 3 வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா பெடல் போட்டு, அதுக்கப்புறம் ரோ போட்டு, அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மோட்டார் போட்டு. பெடல் போட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 சீட்டர், அதாவது 30 நிமிஷத்துக்கு நீங்கள் 300 ருபீஸ் போட்டுக்கும் ப்ளஸ் 300 ருபீஸ் பார்த்தீங்கன்னா ரீஃபண்டபிள் டெபாசிட்டுக்கும் நீங்கள் பே பண்ணணும். ஆக மொத்தம் 600 ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். இதே பெடல் போட்டில் உங்களுக்கு 4 சீட்டர் இருக்குது. அது ½ அன் ஹவருக்கு 400 ருபீஸ் உங்களுக்கு போட்டுக்கு ப்ளஸ் 400 ருபீஸ் நீங்கள் டெபாசிட் பே பண்ணணும். டோட்டலாக 800 நீங்கள் பே பண்ணணும். இல்லை நான் ரோ போட்டில் போகிறேன் அப்படின்னிங்கன்னா அதில் உங்களுக்கு 3 சீட்டர் ஒன்று இருக்குது. அது ½ அன் ஹவருக்கு போட்டுக்கு 450 ப்ளஸ் ரீஃபண்டபிள் டெபாசிட் பார்த்தீங்கன்னா அது ஒரு 450, டோட்டலாக 900 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ரோ போட்லேயே 5 சீட்டர் ஒன்று இருக்குது. அது ½ அன் ஹவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா போட்டுக்கு 500 ப்ளஸ் ரீஃபண்டபிள் டெபாசிட் 500, டோட்டலாக நீங்கள் 1000 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நாங்கள் நிறைய பேர் ஃபேமிலியாக போயிருக்கோம் அப்படின்னீங்கன்னா அப்போ நீங்கள் மோட்டார் போட்டு தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. 8 சீட்டர் மோட்டார் போட் பார்த்தீங்க அப்படின்னா 20 மினிட்ஸ்க்கு 900 சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மோட்டார் போட்டில் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா உங்களுக்கு எதுக்குமே ரீஃபண்டபிள் டெபாசிட் நீங்கள் கட்ட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதே மோட்டார் போட்டில் 10 சீட்டர் ஒன்று இருக்குது. இது 20 மினிட்ஸ்க்கு 1100 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நாங்கள் ஒரு 15 பேராக போயிருக்கோம் அப்படின்னீங்கன்னா 15 சீட்டரும் ஒன்று வச்சுருக்காங்க. அதுவும் 20 மினிட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1600 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மோட்டார் போட்டுக்கு மட்டும் கைஸ் நீங்கள் ரீஃபண்டபிள் டெபாசிட் கட்ட தேவையில்லை. இதே இந்த மோட்டார் போட்டில் நாங்கள் 15 பேர், அது இல்லாமல் ஒரு 2 பேர் நாங்கள் தனியாக வர முடியுமா அப்படின்னீங்கன்னா அதுக்கு அவங்க அடிஷ்னல் சார்ஜஸ் பர்சனுக்கு 110 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஊட்டி லேக் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூரிஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச இடமாகவும் இருக்குது. இந்த ஊட்டி லேக் பார்த்தீங்கன்னா ஊட்டிலேயே ஒரு ப்ரைமரி டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னே சொல்லலாம். இந்த ஊட்டி லேக்கை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஈகோலிப்டஸ் மரங்கள் நிறைய இருக்குது. சம்மர் சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் மே மாதத்தில் இங்கே படகு போட்டி ஒரு 2 நாளைக்கு நடத்துவாங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த லேக்கை ஒட்டியே உங்களுக்கு போட் ஹவுஸும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாரர் ஹவுஸ்ன்னு தனியாக ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 70 சினிமா எல்லாமே வச்சுருக்காங்க. உள்ளே ட்ரெஸ் ஷாப்ஸும் உங்களுக்கு 2-3 ட்ரெஸ் ஷாப்ஸ் இருக்கும். உங்கள் ஸ்வெட்டரு, அப்புறம் ஹோம்மேட் சாக்லேட்ஸு, ஐஸ்கிரீமு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேன்டீனும் இருக்குது. அந்த கேன்டீனுக்குள்ளே உங்களுக்கு தேவையான மில்க் ஷேக்கு, ஜூஸு, இல்லை எனக்கு சைனீஸ் ஐட்டம் வேணும், எனக்கு மீல்ஸ் வேணும்னீங்கன்னா எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. ஒரு மத்தியான டைமில் நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா ரிலாக்ஸாக ஃபேமிலியோட ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்துட்டு, இங்கே பாருங்கள் இந்த பார்க்கும் இங்கே தான் இருக்குது. லேக்கை ஒட்டினே உங்களுக்கு போட் ஹவுஸ் இருக்குது. போட் ஹவுஸை ஒட்டி உங்களுக்கு பார்க்கை தாண்டி கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு தேவையான எல்லா கேம்ஸு, அந்த என்ன சொல்கிறது, அந்த கார் கேமு, இன்னும் கொஞ்சம் அந்த ஊஞ்சல் மாதிரி இருக்கிறதுல நிறைய வச்சுருக்காங்க. பார்க்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. ஃபேமிலியோடு நம்ம அங்கே போனோம்னா ஒரு நாள் இந்த போட் ஹவுஸ்க்கு நம்ம தாராளமாக செலவு பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. இடமும் நல்லாயிருக்கும். ரிலாக்ஸாக நீங்கள் ஒவ்வொரு ஏரியாவாக போய் பார்த்துட்டு ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணிவிட்டு பொறுமையாக நீங்கள் ஈவினிங் பக்கமாக வெளியில் வரலாம். எப்படி உங்களுக்கு ஒரு நாள் ஆயிரும்.
இந்த டைம் நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த பட்டர்ஃப்ளைஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அங்கே வந்து இந்த பறவையோட ரெக்கை, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளைஸ். நிறைய பேர் வந்து அங்கே உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறதுலாம் பார்த்தோம். நாங்களுமே உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் பார்த்து நம்ம கவர்மெண்ட் வந்து செஞ்சுருக்காங்க. இதை தாண்டி கொஞ்சம் முன்னாடி போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான அந்த திங்ஸ் எல்லாம் இருக்குது. நானும் உட்காந்து அந்த பட்டர்ஃப்ளையில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இதை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சமாக முன்னாடி போனோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு தேவையான அந்த விளையாட்டு இதெல்லாம் இருந்துச்சு. வீடியோ கேம்ஸ் வந்து இருந்துச்சு. அதுக்கு வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து அங்கே கவுண்டர் வச்சுருக்காங்க. அங்கே நீங்கள் வந்து டோட்டலாக பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் 3 கேம்ஸ் இல்லை 4 கேம்ஸு நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விளையாண்டுக்கலாம். சூப்பராகவே இருந்துச்சு. இதுதான் அந்த டோரா எல்லாமே இங்கே இருக்குது. இங்கேயும் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேண்டீன் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கான இடம். பாருங்கள், குழந்தைங்களை நீங்கள் இங்கே கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து ரிலாக்ஸாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. சூப்பராகவும் இருக்குங்க. நான் இந்த வீடியோ கேம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஆசை வந்துச்சு. சரி நானும் விளையாடலான்னு சொல்லிட்டு ஒரு 2 கேம்ஸில் வந்து வீடியோ கேம்ஸ், அதாவது கார் கேம்ஸ் நான் விளையாண்டேன். அது வந்து வீடியோ நான் தனியாகவே போடுறேன். இப்போ வந்து லைட்டாக வந்து இந்த ஃபுல் வீடியோவில் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோஸை. நான் விளையாண்ட இந்த கார் கேம் வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவாக போடுறேன். பாருங்கள், குழந்தைங்களோட நிறைய பேர் வந்து குழந்தைங்கள வச்சு அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம்லாம். நீங்கள் கரெக்டாக பே பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா அந்த டோக்கன் வச்சு உங்களுக்கு எந்த கேம் வந்து பிடிக்குதோ அந்த கேமில் நீங்கள் உட்காந்து விளையாடலாம். சூப்பராக இருந்துச்சு. நான் விளையாடின கார் கேம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சூப்பராக இருந்துச்சு. இங்கே உள்ளே வந்தோம்னா நமக்கு டைம் பாஸ் ஆகிறதே தெரில. ரிலாக்ஸாக நம்ம சாப்பிட்டுட்டு ஜூஸ் எல்லாமே பக்கத்துலேயே கேன்டீன் இருக்கா, நல்லா நீட்டாக சாப்பிட்டுட்டு வந்துட்டு குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிலாக்ஸாக போகலாம். இதுதான் வந்து அந்த நான் சொன்ன அந்த டோரா எல்லாம் இருக்கிற இடம். உள்ளே பாருங்கள், குழந்தைங்களுக்கு எது பிடிக்குதோ நம்ம அங்கே வந்து உட்காந்து ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்களோட சேர்ந்து விளையாண்டுட்டு வரலாம். சூப்பராக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து வெளியே வந்தோம். இங்கே வந்து ஃபுட் கோர்ட் ஒன்று இருந்துச்சு. சரி, அங்கே உள்ளே போயிட்டு என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா சைனீஸ் ஐட்டம், இந்தியன் ஃபுட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் என்ன, காஸ்ட் மட்டும் கொஞ்சம் அதிகம். சரி, ஒரு ரோஸ் மில்க் மட்டும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ரோஸ் மில்க் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தோம். இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 70 சினிமா இருந்துச்சு. இங்கே நீங்கள் போகணுன்னாலும் போகலாம். இதுதான் வந்து வெளியே வர்ற இடம். இந்த வழியாக நீங்கள் வந்து எக்ஸிட் பண்ணி வெளியே வந்துக்கலாம். வெளியே வர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினி ட்ரெயின் ஸ்டேஷனும் ஒன்று இருந்துச்சு. அங்கே நாங்கள் போய் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் ட்ரெயின்லலாம் எதுவும் போகல. ஈவினிங் ஆகிடுச்சு நாங்கள் இங்கே வரும்போது. ஆனால் கிளைமேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த இடத்துல நீட்டாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக தான் நாங்கள் வெளியில் வந்தோம். சரி, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டோம். அந்த டைமில் சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெளியே வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து செடியெல்லாம் கொஞ்சம் வச்சுருப்பாங்க. அப்புறம் குதிரை சவாரி செய்கிற இடமும் உங்களுக்கு அந்த போட் ஹவுஸ்குள்ளேயே இருக்குது. இந்த டாகி வந்து வரும்போது வெளியே படுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதையே ஷூட் பண்ணிட்டேன். ஓகே கைஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் சம்மந்தமாக சஜஷன் ஏதாவது சொல்லணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் இட்ஸ் பை ஃப்ரம் பவன்.